பெரிய ரவுடியா நீ? இதுதான் ஸ்டார்டிங்கோட. இது மேலதான் ஏற போறோம் பாருங்க. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு கல் செதுக்கிற மாதிரி இருக்கும். இனிமேல் தான் ஏற போகிறோம். வழி பாருங்க. ஆக்சுவலி நம்ம இப்போ தான் ஏற போகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். இந்த வழியை பாருங்கள், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஏறதுக்கு. இந்த வழியில் பார்த்தா ரொம்ப டேஞ்சரஸ் இருக்குது பாருங்கள். இந்த வழி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போதைக்கு பார்த்துதான் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கோம். இந்த பக்கம் பாருங்கள் அந்த வியூ. இது மேலே ஏற முடிஞ்சா ஏறலாங்க, முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கல்லுங்க இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போதைக்கு ஒரு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்க. ரொம்ப முடியலைங்க, மூச்சு வாங்குது அப்படியே. பின்னாடி பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி புதுமையான வழி. வீட்டில் இருக்க வியூ பாயிண்ட் பாருங்கள். இந்த ராக் மேலே பார்க்கலாம். பாருங்கள், வந்திருக்கிறது தான் நம்ம. இவ்வளோ ஹைட்லேருந்து வந்திருக்கோம் பாருங்கள். பாருங்கள், நம்ம எல்லாம் ஓடி ஓடி போகிறோம். நம்ம போகலாம் வாங்க. ஆக்சுவலி ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. பின்னாடி பாருங்க, ரொம்ப அமைதியாக இருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாக இருட்டாக இருக்கு. இது பாருங்க, இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போதைக்கு ஒரு பாதி மலை ஏறும்னு நினைக்கிறேன். ரொம்ப மூச்சை வாங்குதுங்க இந்த மலையில். ஆக்சுவலி இந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுறதுக்கு தான் போகிறோம். சண்டே ஆனால் இந்த ஸ்பெஷலுங்க. எல்லோரும் வந்து கோழியாக இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்குங்க. ஃபேமிலி டைம் வந்தால் ஆக்சுவலி ரொம்ப பேச முடியலங்க, ரொம்ப மூச்சை வாங்குது பாருங்கள். இது வரைக்கும் வந்திருக்கோம், ரொம்ப மூச்சு வாங்குதுங்க, யாரும் முடியல. ஒரு கொஞ்ச நேரம் மலையாக அவங்கள ப்ளாக் பண்ணுறோம். இங்கே ஆக்சுவலி சூசைட் பாயிண்ட் இருக்காங்க, அதுக்கோசரம் தான் மலையை இருக்கிறோம். சூசைட் பார்த்துட்டு வரலாம். இங்கெல்லாம் நினைக்கிறேன். ஆக்சுவலி யாராலும் தெரிஞ்சவங்க கூட வாங்க, ரொம்ப டேஞ்சரஸ் மலை இங்கே. இது எங்களுக்கு தெரியுது பாருங்கள். பாருங்க பாருங்க. ஆக்சுவலி இதுதான் சூசைடு பாயிண்டாங்க, பாயிண்ட் வியூ பாருங்க. பாருங்கள், பெரிய பெரிய ராக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இப்போ தெரியுதா இல்லை, நம்ம ஒரு 12 வந்திருக்கோம். இதுதாங்க அந்த சூசைடு பாயிண்டாங்க, தெரியுதாங்க உங்களுக்கு? ஓ, இன்னும் கொஞ்சம் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு சொல்லாங்க, நாமளும் போகிறோம். ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, எவ்வளோ நேரம் அங்கே நம்ம விழுந்துருக்கணும். பாருங்கள், இதுதாங்க அந்த வியூ.
பாருங்க, இது மேலே இனிமேல் இது இல்லைங்க, இங்கேருந்து விழுந்தால் அவ்வளோதாங்க. இதுதான் சூசைட் பாயிண்ட்டாக. இந்த வியூ கோசம் தான் நம்ம அங்கேருந்து அங்கே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆக்சுவலி இங்கே வந்தோம் நாங்கள் எதுவுமே எத்தனால வாட்டர் கூட எத்தனால நாங்கள் ஃபஸ்ட் இந்த பிளேஸ் இங்கே ஒரு இது இருக்குது. வாங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஆக்சுவலி இங்கே ஒரு குளம் இருக்காங்க. அந்த குளத்தில் வந்து இந்த வழியால் பாருங்க எப்படி இருக்குன்ற. பாருங்க பாருங்க வந்து நம்ம வந்தது பாருங்க. இந்த அட்வென்ச்சர் வழியில் தான் போகிறோம். ரொம்ப அட்வென்ச்சருங்க. ரொம்ப மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன். மூச்சு வாங்குதுங்க. திரும்ப எப்படி போகிறதுன்னு தெரில கைஸ். ஆக்சுவலி எங்கே இருக்குதுன்னு தெரில. இங்கே ஒரு குளம் இருக்கும். இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குங்க. கண்டுபிடிச்சி பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸில் பாருங்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ரொம்ப ஜாக்கிரதாக பாருங்கள். நான் ஸ்லிப்பராக ஆக்சுவலி நம்ம விழுந்திருப்போம். இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இங்கேருந்து விழுந்தால் என்ன ஆகும் பாருங்கள். ஆக்சுவலி இங்கே ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. இந்த குளத்தை பார்க்குறது நம்ம அங்கேருந்து வந்தோம். இங்கே பாருங்கள் ஆக்சுவலி ரொம்ப க்ரீனாக இருக்குது இதோட குளம். இது வந்து இங்கே ஏதோ போட்டால் இன்னொரு மலையில் போய் அந்த சொம்பு வருதாங்க. அது நிஜமாக போய் தெரில. எல்லாம் இந்த மக்களெல்லாம் இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆக்சுவலி பாருங்கள் இங்கேருந்து இந்த என்ன ஆகுன்ட்டு நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோங்க இந்த இடத்துல. சரி வாங்க போகலாம். இன்னும் நிறைய நேரம் டேஞ்சர் இல்லை. ஆக்சுவலி இது வந்து மத்தியானம் டைம். வாங்க நம்ம போகலாம். ஆக்சுவலி ஸ்லிப்பர் கழட்டுறாங்க. ரொம்ப ஸ்லிப் ஆகுது. ஆக்சுவலி நம்ம ஜஸ்ட்டும் அப்போயே நம்ம விழுந்திருப்போம். ஜஸ்ட் மிஸ். இங்கே பாருங்கள் நம்ம வந்த வழி. திரும்ப ஏற போகிறாங்க. நம்ம திரும்ப ஏறப்போ அந்த கோயில்கிட்ட போகிறோம். இப்போ போக போகிறோம். இங்கே பாருங்கள் இந்த வியூ. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துருப்போங்க இந்த இடத்துக்கு. ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. ஆக்சுவலி நாங்கள் இங்கே கொஞ்ச நேரம் வக்கறதுக்கு அப்புறமா நம்ம வ்ளாக் பண்ணலாம். ஆக்சுவலி நாங்கள் எவ்வளோ நேரம் வ்ளாக் எடுத்துன்னு இருந்தோம். அங்கே பார்த்தீங்களான்னா நம்ம ஸ்லிப்பர் கிழிஞ்சிச்சு. ஜஸ்ட் மிஸ் நாங்கள் அவங்க விழுந்திருப்போம். இங்கே தாங்க நம்ம விழுந்தது. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. விழுந்து தான் கல்லெல்லாம் விழுந்து அவ்வளோதாங்க நம்ம அவுட் ஆகிட்டுப்போம். இதுவும் நம்ம கடவுள் இருக்கணும் காப்பாற்றினாங்க. ஜஸ்ட்டு நம்ம அந்த மலை ட்ரை பண்ணலாங்க. அந்த மலையில் ஸ்டெப்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து ஏதோ மங்கி மலைன்னு ஏதோ சொல்கிறாங்க. வந்து நிறைய மங்கி அங்கே வந்து விளாடுமாங்க 24 hours. அதுக்கு ஏறதுக்கு ஸ்டெப்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப மூச்சு வாங்குதுங்க, பேச முடியல. ஆக்சுவலி நம்ம ரொம்ப அட்வென்ச்சருங்க. இந்த மாதிரி நானே பயன்படுத்திட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் விழுந்திருப்போம். கீழே நம்மக்கிட்ட இப்போ ஸ்லிப்பர் கூட இல்லைங்க. ஸ்லிப்பர் விழுந்ததான் நம்ம கிழிஞ்சிச்சு. ஆனால் இப்போ சம்மர் சீசன் தானேங்க. அதனால் நம்ம ஃபுட்டில் வந்து ரொம்ப இந்த ஸ்வெட்டிங் ஆகி அப்படியே வழுக்குதுங்க. அப்படியே ஸ்லிப்பர் அங்கே வழுக்க அந்த கிழிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஸ்லிப்பர் இல்லாமல் தான் ஏறுறோம். ஆனால் ரொம்ப அட்வென்ச்சருங்க.
அப்படியே ரொம்ப காலெல்லாம் சுடுதுங்க, காலெல்லாம் ரொம்ப சுடுதுங்க. இது வந்து கல் நினைக்கிறேன், கல் அப்படியே சுடுதுங்க. இன்னும் அந்த மேலே எப்படி வச்சானே தெரியலங்க. ரொம்ப அட்வென்ச்சர் இருக்குங்க. சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஆகும்ன்ட்டு. ஒரு அழகான வியூ பாயிண்ட்டு இருங்க, நம்ம அங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன் இதோட வியூ பாயிண்ட்டு. இங்கே ரொம்ப சுடுதுங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க நம்ம எழுந்துறதுக்கு. சரிங்க பாருங்க, இது பாருங்க, இதுக்கு மேலே போக முடியாதுங்க, இதுக்கு மேலே போக போடுறதுங்க. ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது இந்த ரைட். பாருங்க பாருங்க, இப்போ நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரொம்ப முடியலைங்க, காலை வேலை சுடுதுங்க அப்படி இந்த வெயிலில். ஆக்சுவலி இந்த டைம் வந்து 2 o'clock இருக்கும். நாங்கள் ஆக்சுவலி நம்ம 4 o'clock தான் பிளான் பண்ணோம். ஆனால் நைட் டைமில் போனால் ரொம்ப டேஞ்சராங்க. எலிஃபெண்ட் ரொம்ப இது ஒரு பாம்புங்களாம் வருந்தாங்க இந்த பிளேஸ் இருக்கு பாருங்க. வரதுல ரொம்ப டேஞ்சருங்க, இனிமேல் இருந்தாலும் பார்த்து இருக்கணும். ரொம்ப சுடுதுங்க, கால் வச்ச கால் எப்படி போகிறேன்னு தெரிலங்க. இப்படியே நினைக்கிறேன், இன்னும் நிறையா பார்க்கலாம். இங்கே ஒரு குளம் இருக்காங்க, பார்த்துட்டு வரலாம். ஆக்சுவலி பாருங்கள், துணிகள் நிறைய இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு குளம் பாருங்கள் எப்படி இருக்குது இந்த குளம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே தான் அந்த சொம்பு இங்கே போட்டால் இன்னொரு மணி மாரி ஏறுங்க. அது நிஜமாக போயான்னு தெரியலங்க. சரி வாங்க ப்ளாக் பண்ணலாம். இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மேலே ஏறிட்டோம். ஒரு வழி நம்ம மேலே ஏறிட்டு ரொம்ப விண்ட் பிளாஸ்ட் அடிக்குங்க. வாய்ஸ் வந்து பிரேக் ஆகும்னு நினைக்கிறேன். நாங்கள் மைக் வேறு வீட்டில் விட்டு வந்துட்டோங்க, ரொம்ப முடியலைங்க. அங்கே பாருங்கள் வியூ, இந்த வியூ. இப்போ நம்ம பசங்கள்லாம் அங்கே தான் உட்காந்துருக்காங்க. நம்ம போய் இந்த இடத்துல இங்கெல்லாம் பாருங்கள், கோழியெல்லாம் அறுத்துட்டு பாருங்கள். எந்த கோயில் தான் அந்த கோயில், மேலே இருக்கிற கோயில். இது என்ன கோயில்னா ஏதோ இந்த கோயிலுங்க, ஐயப்பன் ஏதோ கோயில். பிரச்சனை தெரியாது இந்த கோயில். இங்கே பாருங்கள், என்ன ஒரு அழகான வியூ. இந்த வியூ பார்த்தா ஈவினிங் டைமில் ரொம்ப சந்தோஷமே இருக்கலாங்க. இந்த டைம் இந்த பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம கீழே விழுந்துட்டோம். அங்கேருந்து ஸ்லிப் ஆகி நம்ம அங்கே சினிமாட்டிக் ஷாட்ஸ் எடுக்கும்போது நம்ம கீழே விழுந்துட்டோம். பாருங்கள், ரொம்ப முடியலைங்க. நம்ம கிளம்பிட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க, போயிட்டுல இருக்காங்க. இங்கே பாருங்கள், சுற்றி மலை தான். இங்கே இருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், த்ரீ 360 எங்களுக்கு ஃபுல்லாக நம்ம மழை தான் இருக்கும். இப்படி பாருங்கள், இங்கேருந்து அதை பாருங்கள், ரொம்ப டேர்ட்டியாக இருக்குது அந்த தண்ணி. ஆக்சுவலி நிறைய பேர் இதில் வந்து குளிக்கிறாங்க.
வாங்க போகலாம். ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி இன்னொரு டைம் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் டிடிஎஃப்னு எழுதியிருக்கோம். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும்னா என்னன்னு தெரியல. இஎஃப் வாங்க நம்ம போகலாம். ஆக்சுவலி நாங்கள் ஒன் டைம் ஃபஸ்ட் டைம் வரும்போது அங்கே நம்ம டிடிஎஃபோட நம்ம அண்ணாவோட பிராண்டு நேம் எழுதி போட்டுருக்கோம். ரொம்ப அட்வான்ஸாக இருக்குங்க அந்த. நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாமளும் இறங்கலாம். நம்ம ஸ்லிப்பர் வர ரொம்ப நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம ஃபோன் கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம ஃபோனை மாற்றிடலாங்க. ஆப்பிள் 12 Pro எடுக்கலாம். பாருங்கள் நம்ம இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரு 2 hours ஆயிடுச்சுங்க. ஒரு 2 hours பிரேக் எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்று தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே போகிறாங்க. ரொம்ப அட்வென்ச்சர் இருக்குங்க இந்த ரைடு. ட்ரெக்கிங் பாருங்கள் நம்ம போகலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நடக்க ஆரம்பிக்கலாங்க. என்ன பண்ணுறது பாருங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஸ்னேக் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாம்பு வந்துச்சாங்க நான் சொல்கிறது. அதனால் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வீடியோ அவ்வளோ கிளியராக வராதுங்க, மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த வாட்டி கொஞ்சம் நாங்கள் ட்ரைபேடு அப்புறமா மைக் எடுத்துன்னு மறந்துட்டோம். ஸோ அதனால் இவ்வளோ தூரம் திரும்ப ரிட்டர்ன் போக முடியாதுன்னா எங்கள் ஊர்லேருந்து இங்கே ஒரு 10 kilometers பக்கம் இருக்குங்க இந்த மலை. எனக்கு ரொம்ப கால் வலிக்குதுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து அப்புறம் ரெஸ்ட் எடுத்து அப்புறமா உங்களுக்கு விளாக் பண்ணுறேன். பாருங்கள் நடக்க ஆரம்பிக்கலாங்க. ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்தால் கூட நமக்கு டேஞ்சர் இல்லை. ஒரு 5 o'clock அப்புறமா இருட்ட ஆரம்பிச்சிடும். இங்கே ஸ்னேக்கெல்லாம் நிறைய வருது சொன்னாங்க அங்கே. ஆக்சுவலி நம்ம இருக்கிறது ரொம்ப டேஞ்சரு. நம்ம இறங்க ஆரம்பிக்கலாம். நம்ம பாருங்கள் எல்லாம் டான்ஸ் ஒரு ரகில் பண்ணுறாங்க இங்கே. நம்மள ஸ்பீடாக இறங்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே ஆக்சுவலி இங்கே மயில் இருக்காங்க. அங்கே பாருங்கள் ஏய் இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு மயில். ஆக்சுவலி நம்ம வரக்கு நம்ம பசங்களாம் கத்துறதுனால அந்த மயில் ஓடி போயிடுச்சுங்க. இல்லைங்க நல்லா இருந்திருக்கும். நிறைய மயில் இருந்துச்சுங்க. நம்ம பசங்களாம் கத்துறதுனால அந்த மயிலெல்லாம் போயிடுச்சு. ஆக்சுவலி கொஞ்சம் ஷார்ட்ஸ் தான் அடிச்சு முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள் திரும்ப நடக்கிறேன். இங்கே பாருங்கள் இதுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன நிஜமாக பொய்யன்னு தெரியல. பாருங்கள் ரொம்ப ரகலை பண்ணுறாங்க நம்ம பசங்க. ரொம்ப காதல் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுங்க. ஆக்சுவலி இந்த மலையோட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரோம் லொக்கேஷனு. யாரும் நம்ம பாருங்க ஃபேமிலியோட ஒரு சண்டேவோட ரொம்ப ஒரு நாளெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் வந்தால் ஜாலியாக. இங்கே மேலே கோல் எடுத்துக்கின்னு சாப்பிட்டு நல்லாயிருக்கும். சின்ன திரும்ப நம்ம வந்த இடத்துல வந்தாச்சு. பாருங்கள் ஆக்சுவலி நம்ம இறங்காச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் வந்திருக்கோம். சரி இங்கே நுங்கு கிடச்சிருக்குங்க. அதை நம்மளை அதில் உடச்சிட்டு சாப்பிட்டு போகலாங்க தெம்பா. எங்களுக்கு இங்கே நிறைய நுங்கு மரம். ஆக்சுவலி இங்கே தமிழ் எதுவும் சொல்கிறேன்னு தெரியாதுங்க. நாங்கள் நுங்கு தான் சொல்கிறது. இங்கே பாருங்கள் ஆளுக்கு ஒன்று 5 இருக்குங்க. ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு அப்புறமா நம்ம போகலாங்க. இந்த இடத்துலேருந்தே வந்தாச்சு. இவங்க ஓடுறது பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குங்க. ரொம்ப இந்த டே வித் ட்ரெக்கிங்க்கு நல்லா இருந்துச்சுங்க. ஒரு வழியாக ஒரு சண்டே என்ஜாய் பண்ணுவோங்க. அவ்வளோதாங்க. இது நம்ம அந்த வழியாக போயிட்டு இருக்கோங்க திரும்ப.